வணக்கங்க, நான் ஜமுனா சேகர் பேசுகிறேன். இப்போ மாங்காய் சீசனுன்றதுனால மாங்காய் ஊறுகாய் செஞ்சு காட்டலான் இருக்கேன். இது ஆந்திராவில் ஆவக்கான்னு சொல்லுவாங்கங்க. இந்த ஊறுகாய் நம்ம வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்றைக்காவது ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு போர் அடிச்சுதுன்னா கொஞ்சம் சாதத்தில் இந்த ஊறுகாய் போட்டு கலந்து கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தயிர் சாதத்துக்கு அந்த மாங்காய் பீஸு தொட்டும் சாப்பிட்லாம். அதே காலையில் டிஃபன் பண்ணும்போது சட்னி பண்ண டைம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்களா, அப்போ இந்த ஊறுகாவை இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நைட்டில் சப்பாத்தி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த ஊறுகாவை நாங்கள் வருஷம் எங்கள் வீட்டில் வைப்போங்க. எங்கள் மாமியார் காலத்தில் மாங்கொட்டை நல்லா பெருசாக இருக்குங்க, செதை கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி மாங்காயில் ஊறுகாய் வச்சோம்னா 2-3 வருஷத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி வாங்கலாம் தான் மார்க்கெட்டுக்கு போனேன், ஆனால் அது எனக்கு கிடைக்கலங்க. நான் நல்லா புளிப்பு மாங்காவாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். மாங்காய் வாங்க போகும்போது ஆவக்காய்க்குன்னு சொன்னீங்கன்னா அவங்களே மாங்காவை பீஸாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. மாங்காய் கொட்டையில் இந்த மாதிரி ஒரு தோல் இருக்குங்க, இதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. மாங்காய் கொட்டையில் தோல் எடுத்த பிறகு இந்த மாதிரி சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ சுத்தமாக தொடச்சாச்சுங்க. இது கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆறட்டும். அதுக்குள்ளே ஊறுகாய்க்கு தேவையான கடுகு வெந்தயம் அரைச்சி எடுத்துக்கோங்களேன். 4 கிலோ மாங்காய்க்கு 600 கிராம் பெரிய கடுகு எடுத்து வச்சுருக்கேன். 300 கிராம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். 4 கிலோ மாங்காய்க்கு கிலோவுக்கு 200 கிராம் கணக்கில் 800 கிராம் வெறும் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சுத்தமான கடலை எண்ணெய், கலந்த பிறகு தேவைப்பட்ட இன்னொரு 1/2 கிலோ கூட சேர்த்துக்கலாம். 50 கிராம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேங்க. வெந்தயம் தூள் பண்ணி போட்டாலும் கொஞ்சம் முழு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ தொடர்ந்து பார்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லைங்க, இந்த மாதிரி குறகுறப்பா. இப்போ வாங்க வெந்தயம் அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயம் கூட அதே குறகுறப்பாக தாங்க அரைச்சி எடுத்துக்கணும். தொடர்ந்து பார்த்துக்கலாம். வெந்தயமும் இந்த பதத்துக்கு குறகுறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊறுகாவை கையால் கலக்க போகிறோங்க. கையை சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. மிளகாத்தூள் ஒன்றும் பயந்துடாதீங்க, கொஞ்சம் எண்ணெயை தடவி ஊறுகாவை கலந்துக்கிட்டிங்கன்னா எரிச்சல் பெருசாக தெரியாது. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கடுகு, வெந்தயம், உப்பு, நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாங்காவை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் முக்கின மாங்காவை எடுத்து இந்த மிளகாத்தூளில் போட்டுக்கலாங்க. நல்லா பரட்டிக்கோங்க. இப்போ மாங்காயில் எண்ணெய் ஒட்டி இருக்கிறதுனால இந்த மசாலா நல்லா ஒட்டி ஊறுங்க. நான் பிளாஸ்டிக் பக்கெட்டில் எடுத்து வைக்கிறேங்க, நீங்கள் ஜாடியில் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டீல் பாத்திரம் மட்டும் பயன்படுத்தாதீங்க. எல்லா மாங்காவும் மிளகாத்தூளை போட்டு பரட்டி இந்த பக்கெட்டில் போட்டாச்சுங்க. இப்போ மீதி இருக்கிற எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு நல்ல கலர் இருக்கோங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது கூட நான் ஒரு 50 கிராம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அருமையான ஆவக்காய் ஊறுகாய் ரெடிங்க. இதை இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 3வது நாள் திறந்து பார்த்துட்டு உப்பு காரம் டேஸ்ட் பாருங்கள். எது குறைவா இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதங்கணுங்க. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லா இருக்கும். வாங்க இது மூடி வச்சுக்கலாம். இது 3வது நாள் திறந்து பார்த்துக்கலாம். 3 நாள் ஆச்சு. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். நான் இது கலரும் போது எனக்கு எண்ணெய் பத்தலைங்க. அதனால் நான் 1 கிலோ எண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்னைக்கு நல்லா கலந்துட்டு ஒரு வாட்டி டேஸ்ட் பாருங்கள். எனக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு பத்தலைன்னா உப்பு காரமாக சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் மேலே இந்த மாதிரி எண்ணெய் நல்லா மிதக்கணுங்க. இல்லாட்டி ஊறுகாய் பூரணம் பிடிச்சிரும். எனக்கு எண்ணெய் இது பத்தலைன்னா இன்னொரு 1/2 லிட்டர் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அருமையான ஆவக்காய் ஊறுகாய் ரெடிங்க. இதை ஒரு 10 நாள் கழித்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். வாங்க இதை மூடி வச்சிடலாம். ஆவக்காய் ஊறுகாய் செஞ்சதை பார்த்தீங்க இல்லைங்க. நான் வருஷம் ஊறுகாய் போடுறதுனால நான் என் கையாலேயே நான் கலந்துக்கிட்டேங்க. உங்களுக்கு கையால் கலக்க பயமாக இருந்துச்சுன்னா கரண்டி வச்சு கூட கலந்துக்கலாங்க. முக்கியமாக இது சுத்தமாக பத்திரமா பாதுகாத்தீங்கன்னா 2-3 வருஷத்துக்கு கெடாமல் நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.